ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இருக்குது அப்படின்னா அது சுடு தண்ணியில் தான் துணி துவைக்கும். அதனால தான் கரண்ட் பில் அதிகமாக எடுக்குது. அவங்க கொடுத்துருக்க ப்ரீசெட் மெனு சூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு 60 டிகிரி 90 டிகிரியில் துணி துவைக்கும். அதனால கரண்ட் பில் ரொம்பவே அதிகமாக வரும். நம்மள நிறைய பேர் இதை கண்டுக்கிறதே இல்லை. சுடு தண்ணியில் துணி துவைக்கும் போது அழுக்கு வேர்வை வாசனையெல்லாம் சுத்தமாக போயிடும், கிருமிகள் எல்லாமும் அழிஞ்சிரும். அதுக்காக தான் அப்படி கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம ஊரில் அடிக்கிற வெயிலுக்கு நம்ம சுடு தண்ணியில் துணி துவைக்கணும்னு அவசியமே இல்லை. துணியை வெயிலில் காய போட்டாலே போதும். அதனால் இந்த டெம்பரேச்சரை ஒன்றா ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை கம்மியான டெம்பரேச்சர் தேர்ந்தெடுத்து நம்ம துவைச்சிக்கலாம். அப்போ கரண்ட் பில் ரொம்ப கம்மியாகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் தெரிஞ்சுக்க கீழே ஃபுல் வீடியோ டேக் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.